ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பிரெட் ஆம்லெட் தான் செஞ்சோம். அதுக்காக நாட்டுக்கோழி முட்டையும் பிரெட் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோம். ஆமாம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பிரெட் ஆம்லெட் தான் செஞ்சோம். அதுக்காக கடைக்கு போய்ட்டு ஒரு பிரெட் பாக்கெட்டும் நாட்டுக்கோழி முட்டையும் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்த பிரெட்டை ஒரு இலையில கொட்டிட்டு அடுப்பை பற்ற வச்சு தோசை தரத்து அது மேலே வச்சோம். வாங்கிட்டு வந்த பிரெட் அது மேலே வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம நாட்டுக்கோழி முட்டையை எடுத்து ஒரு டம்ளரில் உடச்சி ஊற்றி அதுக்கு தேவையான உப்பு வெப்பத்தூள் போட்டு நல்லா மிக்ஸிங் பண்ணிவிட்டு நம்ம தோசை தரத்தில் எடுத்து ஊற்றிட்டு நம்ம சூடு பண்ணி வச்ச பிரெட் எடுத்து அது மேலே வச்சோம். வச்சுட்டு அந்த படம் இந்த படம் திருப்பி போட்டோம். அப்படியே மாமா பையங்களை எடுத்து கொடுத்தோம். அவனும் சாப்பிட்டு வேறு லெவலில் இருக்குன்னு சொன்னான். நண்பர்களே, டேஸ்ட் வேறு லெவல் இருக்கும்போது நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கிறேன் நண்பா. போய் பாருங்க நண்பா. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் நண்பா. லவ் யூ ஆல்.